ருசியான பனானா ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். இப்போ இந்த பனானாவை நான் அரைச்சிக்கிறேன். இப்போ நான் அரைச்சிட்டேன். இதை நான் ஒரு அரை கப் அளவுக்கு இப்போ நான் பவுலில் ஊற்றிக்கிறேன். அதிகமாக ஊற்றிக்கக்கூடாது, ஒரு அரை கப்பு ஊற்றினா போதும். அரை கப்பு ரவை போட்டுடுறேன். ஒரு கப்பு கோதுமை மாவு போட்டுடுறேன். கால் கப்பு சர்க்கரை போட்டுடுறேன். ஏன்னா அந்த பனானாவில் இருக்க ஸ்வீட் இருக்கும், அதனால் நான் கால் கப்பு போட்டிருக்கேன் சர்க்கரை. தேவையான அளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டுடுறேன். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுடணும். இதில் தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. பனானா அரைச்சி ஊற்றுனது தான், அதுவே மாவு பதத்துக்கு வந்துடும். அதிகமாக பனானா ஆயிட்டாலும் கூட மாவு ரொம்ப தண்ணி ஆகிடும் அப்புறமா. அதனால தான் அரை கப்பு ஊற்றிக்க சொன்னேன் நான். அரை கப்பு ஊற்றினா அந்த அளவு பதம் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் நல்லா பிணைஞ்சிட்டேன். சப்பாத்தி மாவுக்கு உருட்டுற மாதிரி இதை நான் நல்லா பிணைஞ்சிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி பதத்தில் இதை பிணைஞ்சிக்கணும். இப்போ நான் இதை உருட்ட போகிறேன். சப்பாத்திக்கு எப்படி உருட்டுவோமோ அந்த மாதிரி தான் இதை உருட்டிக்கணும். இப்போ நான் இதை உருட்டிட்டேன். இந்த மாதிரி கனமாக உருட்டிக்கணும். அப்போ தான் அந்த பனானா ஸ்நாக் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இதை பீஸ் போட்டுடுறேன். இப்போ நான் இதை ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். எந்த ஷேப்பில் வேணும்னாலும் கட் பண்ணிக்கலாம். நான் இப்போ இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் இதை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் அந்த ரெடி பண்ணி வச்சதை போடுறேன். ஒன்று ஒன்றா தான் எண்ணெயில் போடணும், அப்போ தான் ஒட்டிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி தனித்தனியாக அப்போ தான் அது ஃப்ரை ஆகும். நான் இப்போ எல்லாத்தையும் போட்டுடுறேன், கட் பண்ணி வச்சதெல்லாம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகணும் எண்ணெயில். இப்போ நான் இதை கலக்கி விடுறேன். ஸ்லோவாக வச்சு தான் செய்யணும், அப்போ தான் தீஞ்சி போகாமல் இருக்கும். இது சாப்பிடும் போது ரொம்ப ருசியாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும் இது. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகணும். இந்த மாதிரி ஸ்லோவாக தான் இருக்கணும், அப்போ தான் அது நல்லா வெந்தும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது ரெடி ஆகிடுச்சு. எப்படி உப்பி இருக்குது பாருங்கள். இது சாப்பிடும் போது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் இது. நான் இப்போ எல்லாத்தையும் எடுத்துடுறேன். ருசியான பனானா ஸ்நாக் ரெடி ஆயிடுச்சு.